ओम अज्ञान तिमिरांधस्य ज्ञानांजन शलाके चक्षुर उन्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामयं ददाति स्वपदान्तिकं। हे कृष्ण करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका गान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरे प्रिये। वाञ्छ कल्पतरुभ्यस्य कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து 14வது அத்தியாயம். இது வந்து குணத்ரய விபாக யோகம் அப்படின்னு சொல்லிட்டு, குணம் முக்குணங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த 3 திரயம் அப்படின்னா வந்து 3 முக்குணங்களை அதனை பற்றி விரிவாக பார்க்கக்கூடிய அந்த பகவான் சொல்லக்கூடிய அந்த யோகம் இந்த அத்தியாயம். இது வந்து ஜட இயற்கையின் அந்த முக்குணங்களை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா, கிருஷ்ணர் வந்து மேல இருக்கார், அது கோலோகம், அது வந்து வர்ணனை. அதற்கு கீழே வந்து அந்த முக்குணங்கள் ஒரு சித்திர வடிவில். இது வந்து இந்த ரொம்ப ஃபேமஸ் இந்த பிக்சர் தான் வந்து எல்லா இதுலயுமே நீங்க பார்ப்பீங்க. 3 குணங்கள் முக்குணங்கள் வந்து இவர்கள் தான் வந்து அனைவரையுமே வந்து ஆட்டி வைக்கிறார்கள். ஒரு பொம்மலாட்டம் வந்து எப்படி வந்து அது மாதிரி பொம்மலாட்டம் வந்து ஒரு கயிறு கட்டி ஆட்டி வைப்பது போல இந்த உலகை அவர்கள் வந்து அந்த மேல் உலகிலிருந்து இந்த முக்குணங்கள் என்னும் சக்திகள், பகவானுடைய சக்திகள், அந்த அது வந்து ஆட்டி வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு சித்திர வடிவத்தில் நம்ம பார்க்கிறோம். நம்ம இஸ்கான் மங்களூரு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் அவர்களை வந்து நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம இந்த செஷனுக்குள்ள நம்ம போகலாம். நேத்திக்கு நம்ம பார்த்தது வந்து அர்ஜுனனின் 6 கேள்விகள். இப்போ தான் நம்ம பார்த்தோம். அந்த அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்டான். அந்த 6 கேள்விகளுக்கும் பகவான் வந்து அந்த க்ஷேத்ரஜன், அப்புறம் வந்து அந்த ஞானம், ஞேயம், அப்புறம் வந்து பிரகிருதி புருஷன், இந்த அதாவது பிரகிருதி புருஷன் கூட்டணி, அந்த அதை பற்றி அறிவது, அதற்கு பின் வந்து அந்த ஞானத்தின் பார்வை, இதெல்லாம் வந்து நேத்திக்கு அந்த முக்கியமா அந்த 6 விஷயம் தான் நம்ம பார்த்தோம் நேத்திக்கு அத்தியாயத்துல. க்ஷேத்ரஜ விபாக யோகம். இப்போ இன்னைக்கு அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்க போறது வந்து இந்த முக்குணங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது வந்து குணங்களின் அந்த நிபந்தனை, அது அதன் கீழ் வந்து எப்படி வந்து எல்லோரும் வந்து செயல்படுகிறார்கள், அந்த குணங்களின் வசத்தில், அந்த குணங்களின் தாக்கத்தில் வந்து எப்படி வந்து எல்லோரும் இருக்கிறார்கள், அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அது அவர்களுடைய குணாதிசயங்கள், செயல்கள் மற்றும் அவர்கள் வந்து அந்த குணத்திலேயே இருந்தார்களானால் எப்படிப்பட்ட கதியை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் நம்ம வந்து இன்னைக்கு அத்தியாயத்துல பாக்குறோம். கடைசியா வந்து இந்த முறைகளை வந்து மாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குணங்களிலிருந்து நம்ம வந்து எப்படி நம்ம பகவானுடைய இருப்பிடத்தை அடைவது, இந்த குணங்களிலிருந்து தப்பித்து கொண்டு. ஏன்னா வந்து இந்த ஜட இயற்கையில இருக்கிற வரைக்கும் இருக்கிற அனைவருமே வந்து இந்த முக்குணங்களின் தாக்கத்தில் தான் இருக்கிறார்கள். ஆகையினால் இந்த ஒரு சூழலிலிருந்து மாறுபட்டு நம்ம வந்து எப்படி முன்னேறி செல்வது அப்படிங்கிறத வந்து கடைசியாக பகவான் இன்னைக்கு சொல்ல போறார். இப்போ முதல் ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். இப்போ 14வது அத்தியாயம் முதல் ஸ்லோகம் இது. ஸ்ரீ பகவான் உவாச்ச பரம் பூய பிரவக்ஷ்யாமி ஞானானாம் ஞானமுத்தமம் யஜ்ஞாத்வா முனய சர்வே பராம் சித்தி மிதோ கதாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கூறுகிறார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மகாரிஷிகள் அவர்கள்லாம் வந்து எப்போதுமே பார்த்தோம்னா இந்த மகாரிஷிகள்லாம் வந்து இந்த பக்குவ நிலை வந்து அடைந்தவர்கள் தான் மகாரிஷிகளா ஆக முடியும். அவர்கள் வந்து சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்றோம், அவர்கள் பிரதானமானவர்கள். அதை தவிர வந்து நிறைய மகரிஷிகள்லாம் இருக்கிறார்கள். இப்போ வந்து நம்ம வியாசரும் வந்து ஒரு பெரிய மகாரிஷி தான். அவரும் இந்த பகவானுடைய அவதாரமே தான். அவர் ஒரு ஆவேச அவதாரம் அவருடைய, அதுவும் வந்து வியாசரும் வந்து ஒரு மகாரிஷி தான். அதே மாதிரி இப்போ நம்ம நாரதர் சொன்னோம்னாலும் அவரும் வந்து ஒரு மகரிஷி தான். ஆகையினால் அவர்கள்லாம் வந்து இந்த பரம ஞானத்தை அறிந்திருக்கிறார்கள். அறிந்து கொண்டுதான் அவர்கள் வந்து இந்த ஒரு இயற்கையிலே இருந்து கொண்டும், ஜட இயற்கையிலேயே இருந்து கொண்டும் அந்த பக்குவ நிலையை வந்து அடைந்திருக்கிறார்கள் அவர்கள் எல்லாம். ஆகையினால் அந்த ஒரு பரமமான ஞானத்தை வந்து நான் உனக்கு விவரமாக கூறப்போகிறேன், அதை கேட்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதம் ஞானம் உபாஸ்ருத்திய மம சாதர்மிய மாகதாக சர்கே அபி நோபஜாயந்தே பிரலயத்தே ந
வியதந்திச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஞானத்தில் நிலை பெறுவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இந்த ஞானத்தில், அதாவது இந்த பரமமான இந்த இயற்கையின் பற்றிய இந்த ஞானத்தை அடைவதன் மூலம் வந்து என்னை போலவே இருக்கிற, அதாவது என்னுடைய தெய்வீக இயற்கையை வந்து அவன் அடைய முடியும். இவ்வாறு நிலை பெற்ற பின் அவன் வந்து படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லையுறுவதோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஏன் வந்து அவரை அடைய முடியும்னா, ஏன்னா இந்த முக்குணங்கள் தான் நம்ம எல்லாவற்றிற்குமே காரணம். நம்ம பார்த்தோம் ஏற்கனவே, இந்த முக்குணங்கள் தான் வந்து அனைத்து செயல்பாட்டிற்குமே அந்த காரணம். இந்த ஜட உலகில் இருக்கும் வரையில் அனைவரும் வந்து இந்த முக்குணங்களின் தாக்குதலில் தான் இருந்து கொண்டேதான் இருக்க போகிறோம். ஆகையினால் இங்க இருக்கும் போதே நம்ம அதுல இருந்து எப்படி விலகி இருக்கிறது அப்படி தெரிஞ்சுட்டோம்னா, நம்ம வந்து இந்த ஜட இயற்கையிலேருந்து இருக்கும் போதே நம்ம வந்து இதுல இருந்து விலகி எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டோம்னா, நம்ம வந்து பகவானை அடைவது சுலபமாகிவிடும். ஆகையினால் அவன் வந்து அப்பேற்பட்டவன் வந்து பிரளயத்தின் போது அவன் வந்து தொல்லையுறுவதும் படைப்பின் போது திருப்பி பிறப்பதும் இல்லை. என்னுடைய அந்த வைகுண்டத்தை, அதாவது கோலோக வைகுண்டத்தை அவன் வந்து அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இங்க சொல்றார். இப்போ இது ரெண்டுமே ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து முக்கியமான ஸ்லோகம், 4வது ஸ்லோகம். சர்வ யோனிஷு கௌந்தேய மூர்த்தய சம்பவந்தி யாஹா தாசாம் பிரம்ம மகத் யோனி அகம் பீஜம் பீஜப்பிரத பிதா அப்படின்னு சொல்லிட்டு, குந்தியின் மகனே, எல்லா உயிரினங்களுக்கும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாகப்படுகின்றன. இந்த உலகில் வந்து எல்லா உயிரினங்களும் வந்து பிறக்கிறதுனால தான் சாத்தியமாக்கப்படுகிறார்கள். ஏன்னா வந்து பிறப்புங்கிறது இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து அந்த ஒரு தே ஆர் கமிங் இன்டு எக்ஸிஸ்டன்ஸ், வருகிறார்கள் இந்த உலகத்திற்கு. மேலும் நானே வந்து அனைத்திற்கும் விதை அளிக்கும் தந்தை என்பதையும் நீ புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, பகவான் தான் அனைத்திற்குமே காரணம். இப்போ இந்த படங்கள்ல தான் பாக்குறோம் நம்ம. இப்போ இது வந்து பிரம்மா வந்து அபச்சாரப்பட்டு கொண்டு அவர் தான் அனைத்திற்கும் மூலம் அப்படின்னு நினைத்து கொண்டு அந்த கிருஷ்ணரிடம் ஒரு அபச்சாரப்பட்டு விடுகிறார். அதற்கு பின் வந்து அவருடைய கர்வத்தை அடக்கி, இல்ல ஒன்ன போல வந்து பல பல பிரம்மாக்கள் வந்து இந்த பல பல அகிலங்களில் வந்து பல பல பிரம்மாக்கள் இருக்கின்றார்கள், நீ வந்து ஒரே ஒரு பிரபஞ்சத்துக்கு மட்டும்தான் நீ பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கர்வத்தையும் அழித்து பகவான் வந்து அந்த உபதேசம் செய்கிறார். அதே போலதான் இங்க வந்து மும்மூர்த்திகள் அதோட படம் போட்டிருக்கு. பகவான் தான் அனைத்துமாகவும் இருக்கிறார். மும்மூர்த்தியா இருந்தா கூட அவர்களுக்குள்ளும் அந்த பிரம்மா ருத்ரனுக்குள்ளேயும் பகவான் தான் வந்து அந்தராத்மாவாக இருந்து அந்த சக்தியை கொடுக்கிறார் அவர்களுக்கு. அவர்கள் அந்த மும்மூர்த்திகள் அந்த மூர்த்தியா இருக்கணும்னா அந்த சக்தியை கொடுக்கறதும் பகவான் தான். பகவான் கொடுக்கலன்னா அவர்களுக்கு அந்த நிலை இருக்காது. ஆகையினால் வந்து அனைத்திற்கும் பகவான் தான் மூலமான அந்த விதை அளிக்கும் தந்தை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு பின் வந்து சத்வம் ரஜஸ்தம இதி குணாக பிரகிருதி சம்பவாக நிபந்தியந்தி மகாபாகோ தேக தேகின அவ்யயம். ஜட இயற்கை வந்து சத்வகுணம், ரஜோகுணம் மற்றும் தமோகுணம், இந்த 3 குணங்களினால் முக்குணங்களினால் ஆனது இந்த ஜட இயற்கை. பலம் பொருந்திய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாழி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இக்குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகிறான். ஆகையினால் நித்தியமான உயிர்வாழி வந்து ஜீவாத்மா, நம்ம அனைவருமே வந்து நம்ம எல்லோருக்குமே வந்து இயற்கையில வந்து இந்த முக்குணங்களுடைய தாக்கம் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான் நம்ம அனைவருமே. நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம வந்து பகவானுடைய அந்த 3 சக்திகள் நம்ம பார்த்தோம் முன் அத்தியாயங்கள்ல. அது வந்து அந்தரங்க சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சக்தி. அதற்கப்புறம் வந்து பகிரங்க சக்தி, அதுக்கப்புறம் ததாஸ்த சக்தி. 3 சக்திகள் பகவானுக்கு உண்டு. நம்ம எல்லாருமே வந்து அந்த ததாஸ்த சக்தி அப்படிங்கிற மார்ஜினல் பொட்டன்சி அதுல வந்தவர்கள் தான் நம்ம அனைவருமே. ஏன்னா வந்து அந்த ததாஸ்த சக்தி அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு கடற்கரை இருக்கிறது, ஒரு பக்கம் கடல் இருக்கும், ஒரு பக்கம் வந்து நிலம் இருக்கும். இரண்டும் சேருகின்ற ஒரு இடம் இருக்கிறது இல்லையா, ஒரு ரேழி, அது கோடு வரும். அந்த இடம் தான் வந்து அந்த ரெண்டும் இல்லாத நிலை. அந்த ஒரு ரெண்டும் இல்லாத நிலை தான் வந்து ததாஸ்த அந்த நிலை. நம்ம வந்து ஜட இயற்கையில தான் இருக்கிறோம். இந்த ஜட இயற்கையிலேருந்து வந்து நம்ம வந்து நல்ல கதி அடைந்து பகவானுடைய இயற்கையை அடைந்தாலும் அடையலாம், இல்லைன்னா வந்து அதற்கு கீழான நிலையும் அடையலாம். நம்ம வந்து ஒரு மார்ஜின்ல ஒரு மதில் மேல் பூனை போல இருக்கிறோம். ஆகினால் இது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு ததாஸ்த சக்தி, அதில் உண்டானவர்கள் தான். பகவானுடைய சக்தி தான் நம்மளும். இயற்கையில் நமக்கு வந்து இந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. ஆனால் இந்த ஒரு ஜட இயற்கையில் வந்து நம்ம பிறந்து விட்ட காரணத்தினால் வந்து நம்ம வந்து இந்த முக்குணத்தினால், இந்த சத்வம் ரஜஸ் தமஸ் அப்படிங்கிற 3 குணத்தினால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். இந்த மாயினால் வந்து நம்ம கட்டுப்படுத்தப்படுகிறோம்.
அப்புறம் வந்து 6-7 ஸ்லோகங்கள்ல வந்து தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசம நாமயம் அப்படின்னு சொல்லிட்டு பாவமற்றவனே, மற்றவற்றை விட தூய்மையானதான சத்வகுணம். இப்போ வந்து முதல்ல சத்வகுணத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறார் பகவான். இந்த 3 குணங்கள்ல வந்து எல்லாத்தையும் விட தூய்மையானது வந்து சத்வகுணம், அதாவது ரொம்ப பிரகாசமானது. அது வந்து எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கக்கூடியது. சத்வகுணமான காரியம் நம்மளுக்கே தெரியும் இல்லையா? அது வந்து நல்ல காரியங்கள். இப்போ யாக யஜ்யங்கள்லாம் பண்றோம், அதெல்லாம் வந்து பகவானை நோக்கி ஒரு காரியங்கள்லாம் செய்கிறோம். இது எல்லாமே வந்து ஒரு சத்வகுணத்துல அமைந்திருக்கிறது. இந்த குணத்தில் நிலை பெற்றவர்கள் இன்பத்தின் தொடர்பினாலும் ஞானத்தின் தொடர்பினாலும் பந்தப்படுத்தப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து இந்த சத்வகுணத்தை அதனுடைய ஏற்றத்தை வந்து பகவான் கூறுகிறார். இந்த 3 குணத்துல வந்து சத்வகுணம் தான் வசந்தது, உயர்ந்தது. அதற்கு பின் வந்து ரஜோ ராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்க சமுத்பவம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணம். இப்போ 2வது குணம் வந்து ரஜோகுணம். ரஜோ அப்படின்னு சொன்னாலே வந்து அது வந்து எல்லையற்ற ஒரு ஆசை, எதை பார்த்தாலும் வந்து ஒரு அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அதுக்கு வந்து ஒரு எல்லையே இல்லாத ஒரு ஆசை. அப்புறம் வந்து ஏக்கம், இது வந்து கிடைக்கணும், அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம். இதனால் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலையுடைய உயிர்வாழி அந்த ஜீவாத்மா வந்து பௌதிக பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகிறான். ஆகையினால் இந்த ஒரு ஆசை, ஒரு பந்தம், அதனால் வந்து அவனுக்கு வந்து இந்த பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டு விடுகிறான். எனக்கு வந்து இது ஒரு பலன் கிடைக்க போறது அப்படிங்கிறதுக்காக அவன் செய்ய ஆரம்பிச்சிடுறான். ஏதோ ஒரு பலன், ஒரு அல்பமான ஒரு பலன், பகவானை குறித்து அல்ல, ஆனா வந்து ஒரு இந்த லௌகீகமான ஒரு பலநோக்கு செயல்களை செய்ய ஆரம்பிக்கிறான். இது வந்து இப்படிப்பட்டவன் வந்து இந்த ரஜோகுணம் வந்து இந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் அவன் வந்து இதை செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு 2வது குணமான ரஜோகுணத்தை பகவான் விவரிக்கிறார். இதற்கு பின் வந்து தமஸ்ஞானஜம் வித்தி மோகனம் சர்வ தேகினாம் பிரமாதா லஸ்ய நித்ராபி ஸ்தன்னிபத்னாதி பாரத. பரதனின் மைந்தனே, அறியாமையினால் பிறந்த தமோகுணம். இது வந்து 3வது குணத்தை பகவான் சொல்றார். அறியாமையினால் வந்து இந்த தமோகுணம் வந்து உருவாகிறது. இது வந்து பிறந்த தமோகுணம் உடலையுடைய எல்லா உயிர்வாழிகளையும் மயக்குகின்றது. இது வந்து ஒரு மாயை போன்றது. அதாவது இப்போ வந்து ஒரு மயக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு வஸ்துக்கள், அவற்றையெல்லாம் உட்கொள்பவர்கள். அதற்கு பின் வந்து கட்டுண்ட ஆத்மா பந்தப்படுத்தக்கூடிய இது வந்து பைத்தியக்காரத்தனம், அதாவது ஒரு பிரமையை வந்து உருவாக்கிவிடும். அப்புறம் வந்து சோம்பல், உறக்கம் ஆகியவை வந்து இந்த குணங்களின் விளைவுகளாகும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அதிகமா தூங்குறது, அதிகமா வந்து ஒரு சோம்பலாகவே இருக்கிறது. அதற்கு பின் வந்து ஒரு பிரமை பிடித்தாற்போல், இதை வந்து எது சரி எது தவறு அப்படின்னு தெரியாமல் ஏதோ ஒரு பைத்தியத்தை போல வந்து செய்யக்கூடிய ஒரு காரியங்கள். அதற்கு வந்து ஒரு நெறிப்படி செய்ய மாட்டார்கள். அவர்கள் வந்து அந்த வேதத்தில் குறிப்பிட்ட அந்த நெறிகளை போலவோ அதுல வந்து அதற்கு எதிராக செயல்படுவார்கள். அவர்கள் வேதத்துல எப்படி கொடுத்திருக்கோ அதுக்கு நேர் எதிராக செயல்படுவார்கள். அது வந்து அந்த பைத்தியக்காரத்தனம், அதாவது ஒரு பிரமை, அவர்கள் செய்வதுதான் ஒரு சரியானது அப்படிங்கிறத ஒரு பிரமையை ஏற்படுத்திவிடும் அவர்களுக்கு. இது வந்து இந்த மயக்கும் இந்த ஒரு குணம் வந்து தமோ குணத்தினால் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 குணங்களை வந்து பகவான் விவரிக்கிறார். இதற்கு பின் வந்து சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்தப்படுகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோ குணம் வந்து பைத்தியக்காரத்தனம், அதாவது பிரமையினால் வந்து பந்தப்படுத்தப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்குணங்களின் தன்மையை வந்து பகவான் விவரிக்கிறார். அதற்கு பின் 10-11 ஸ்லோகங்கள்ல வந்து ரஜஸ் தமஸ் சாபி பூய சத்வம் பவதி பாரத ரஜஸ் சத்வம் தமஸ் சைவ தமஸ் சத்வம் ரஜஸ் ததா. பரதனின் மைந்தனே, சத்வகுணம் சில நேரங்களில் வந்து சில சமயங்களில் வந்து ரஜோகுணத்தை அதை தோற்கடித்துவிடும், தமோகுணத்தையும் தோற்கடித்துவிடும் சத்வகுணம் ஒரு சில சமயங்கள்ல. இன்னொரு சில சமயங்களில் வந்து ரஜோகுணம் வந்து சத்வகுணத்தையும் தமோகுணத்தையும் தோற்கடிக்கின்றது. வேறு சில சமயங்களில் வந்து தமோகுணம் வந்து சத்வகுணத்தையும் ரஜோகுணத்தையும் தோற்கடித்து விடுகிறது. ஆகையினால் வந்து ஒரு மனிதனுக்குள்ளேயே இந்த 3 குணங்களில் வந்து ஒரு போட்டி நிலவுகிறது. எப்பொழுதுமே வந்து எது உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு போட்டி எப்பொழுதுமே நிலவி கொண்டிருக்கிறது. யாருமே வந்து இந்த 3 குணங்களின் கலவையாகத்தான் இருக்கிறார்கள். யாருமே வந்து ஒரு சுத்த சத்வம் அப்படிங்கிறது அது நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். சத்வத்திலேயே வந்து இருக்கிறவர்கள் ரொம்ப கம்மி தான். அந்த மகா பக்தர்கள் மட்டும்தான் அந்த சத்வ குணத்திலேயே இருப்பார்கள். சத்வ குணத்திலேயே இருந்துட்டு அவர்கள் அடுத்த நிலையான அந்த சுத்த சத்வத்துக்கு போவார்கள்.
மற்ற அனைவருமே வந்து நம்ம எல்லோருமே வந்து இந்த 3 குணங்களின் கலவையாகத்தான் இருப்போம் எப்பொழுதுமே. எது அதிகமாக இருக்கிறது, எது குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் பேச்சு அப்படிங்கறத இதுல சொல்றாரு. அதற்கு பின் வந்து உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தினால் பிரகாசிக்கும் போது சத்வகுணத்தின் தோற்றத்தை அனுபவிக்க முடியும். எல்லா கதவுகளும் சொல்றோம் இல்லையா, அந்த 9 துவாரங்கள், உடல்ல வந்து 9 துவாரங்கள் அப்படின்னு சொல்வார்கள், இல்லைன்னா 11 துவாரங்கள் கூட சொல்வார்கள். அந்த பிரம்மரந்திரம் அதையும் சேர்த்து, அப்ப தொப்புள் கொடி இதையும் சேர்த்து 11 துவாரங்கள்னு சொல்றதும் உண்டு. இந்த எல்லா துவாரங்களும் வந்து சத்வகுணத்தில் இருக்கும்போது அந்த ஞானத்தினால் பிரகாசிக்கும். அதாவது எல்லாமே வந்து அனைத்து துவாரங்களும் வந்து பகவானுடைய காரியங்களிலேயே ஈடுபட்டு கொண்டே இருந்தோமானால் அது வந்து ஒரு ஞானத்தை வெளிப்படுத்தும். நம்ம என்ன உட்கொள்கிறோமோ அதுதான் வெளியில வரும். ஆகையினால் நம்ம நல்ல எண்ணங்களை வந்து நம்ம உட்கொண்டோமானால் அதுவே வெளியில் வரும். நம்மளுக்கு வெளியிலையும் வரும், நம்ம பேச்சிலையும் வரும், நம்ம செயல்களையும் வந்து வெளியில வரும். ஆகையினால் அந்த துவாரங்களும் வந்து அந்த ஞானத்தினாலேயே பிரகாசிக்கும். நம்ம பார்ப்பதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களாகவே இருக்கும், கேட்பதெல்லாம் நல்ல விஷயங்களாகவே, பகவான் சம்பந்தமான விஷயங்களாகவே இருக்கும். அதே மாதிரிதான் எல்லா துவாரங்களுக்கும் அதே தான் பொருந்தும். நம்ம எதை நம்ம உட்கொள்கிறோமோ, அதாவது எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு வெளியிலையும் வரும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதே இதற்கு பின் 12, 13 ஸ்லோகங்கள்ல இந்த சத்வம், ரஜஸ், தமஸ் இதனுடைய ஒரு சண்டை, அதை பத்தி ஒரு படம் போட்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம பாக்குறோம், இந்த மனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நடுப்புற நம்ம மனம் இருக்கிறது. அதை ஒரு பக்கத்திலிருந்து ஒரு சத்வகுணம் பிடித்து இழுக்கிறது. இப்பதான் பார்த்தோம், அதற்குள்ளேயே ஒரு சண்டை ஏற்பட்டு விடுகிறது. நம்ம மனசுக்குள்ளேயே சத்வம் ஒரு பக்கம் பிடிச்சு இழுக்கும், இன்னொரு பக்கம் ரஜோகுணம் இல்ல என் சம்பந்தமான காரியங்கள்ல நீ ஈடுபடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஜோகுணம் பிடித்து இழுக்கும். வேறு சில சமயங்களில் தமோகுணம் பிடித்து இழுக்கும். லோப பிரவிற்த்தி ஆரம்ப கர்மணாமஷம் அகம் ஸ்பிருஹா ரஜஸ் ஏதானி ஜாயந்தே விவருத்தே பரதர்ஷப. ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், பலநோக்கு செயல்கள், தீவிர முயற்சி, கட்டுப்பாட்டற்ற ஆசை மற்றும் ஏக்கத்தின் அறிகுறிகள் வளர்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஜோகுணம்ங்கிறது நம்ம முன்னாடியே பார்த்தோம். இந்த ரஜோகுணம்ங்கிறது அந்த காமத்தினால் தான் விளைகிறது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். காம ஏஷக குரோத ஏஷக ரஜோகுண சமுத்பவ மகாசனக மகாபாத்மா வித்திமே வைரினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா. அந்த காமத்தினால் தான் இந்த ரஜோகுணம். காமம்ங்கிறது நம்ம அந்த ஆசைன்னு சொல்றோம் இல்லையா, எதை பார்த்தாலும் எது வேணாலும், அந்த காமம்ங்கிறது எதை வேணாலும் வச்சுக்கலாம். எந்த ஒரு பொருள் மேல ஒரு ஆசை, ஒரு பற்றுதல் விட்டுனா அது காமம். அந்த காமத்தினால் தான் இந்த ரஜோகுணம் உற்பத்தி ஆகிறது. அது அந்த காமம் நிறைவேறாத போது அது கோபமாக உருவெடுக்கிறது. அது பார்த்தோம் நம்ம. ஆகையினால் இந்த குணம் இந்த ரஜோகுணம் அதிகரிக்கும் போது பெரும் பற்றுதல், அதீத ஆசை, ஒரு பொருளின் மீது, ஏதோ ஒரு பொருளின் மீது அதீத ஆசை, அந்த ஒரு பலன் நோக்கு செயல்கள், ஒரு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செயல்கள்ல ஒரு தீவிரமான ஒரு முயற்சி, நிறைய ஹைப்பர் ஆக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நிறைய வேலை செய்யணும். எதுக்காக நிறைய வேலை செய்யணும்னா நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு பலநோக்கு செயல்கள், இதெல்லாம் ஒரு ரஜோகுணத்தின் வெளிப்பாடு. தீவிரமான ஒரு முயற்சி, அப்புறம் கட்டுப்பாட்டற்ற ஆசை, இது ஒரு ஏக்கம், இது எல்லாமே இந்த ரஜோகுணத்தின் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணத்தின் அறிகுறியை பத்தி சொல்றார். இதற்கு முன்னாடி அறிகுறி சொன்னார். சத்துவகுணத்தின் அறிகுறி அனைத்து இந்திரியங்களின், அதாவது அனைத்து 9 துவாரங்களின், உடலின் அனைத்து துவாரங்களும் ஞானத்தினால் பிரகாசிக்கும் போது அது சத்துவகுணத்தின் அறிகுறி. ரஜோகுணத்தின் அறிகுறி இப்போ நம்ம பார்த்ததுதான் ரஜோகுணத்தின் அறிகுறி. அதே மாதிரி தமோகுணம் அதிகரிக்கும் போது இருள், செயலற்ற தன்மை, என்ன எதுவுமே செய்யணும்னு தோணாது, ஒரு இது மாதிரி இருந்த இடத்துலயே இருப்பார்கள், ஒரு சோம்பி போய் கிடப்பார்கள், ஒரு சோம்பல், ஒரு ஆலசியம், ஒரு எப்பொழுதுமே ஒரு தூங்கிக் கொண்டே ஒரு மயங்கிய நிலை, அது அப்புறம் பிரமை, அது பைத்தியக்காரத்தனம் மற்றும் மயக்கமும் தோன்றுகின்றன. இது எல்லாமே தமோ குணங்களின் அந்த அறிகுறிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்றார். அதற்கு பின் 14வது ஸ்லோகம், யதா சத்வே பிரவருத்தே து பிரளயம் யாதி தேகபிருத்து ததோத்தம விதாம் லோகான மலான் பிரதிபத்தியதே. சத்வகுணத்தில் மரணம் அடையும்போது, இப்போ இது வரைக்கும் சொன்னது எந்தெந்த குணம் எந்தெந்த தன்மை அப்படின்னு சொன்னார். இப்பொழுது 14, 15 ஸ்லோகங்கள்ல எந்தெந்த குணத்தில் ஒருவன் மரணம் அடைந்தால் எந்தெந்த நிலையை அவன் அடைய போகிறான்
அந்த அந்த மனிதன் ஆகியவன் வந்து சத்வகுணத்தில் வந்து மரணம் அடைந்தால், சத்துவகுணத்திலேயே அது வந்து அது மேலோங்கி இருக்கும்போது அவன் மரணம் அடைந்தால் வந்து எந்த இடத்தை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, சத்துவகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் வந்து உன்னத சாதுக்கள் வசிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை அடைகிறான். அந்த இந்திரலோகம், பிரம்மலோகம், அது அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, மேலான லோகங்கள், மகர் லோகம், அந்த ஜனலோகம் அப்படின்லாம் சொல்றோம், அது அந்த லோகங்களை அடைகிறான். இதே வந்து ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது ஒருவன் வந்து பலநோக்கு செயல்களில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மத்தியில் பிறக்கிறான். அதாவது இந்த பூமியில் தான் வந்து இருப்பவர்கள் அனைவருமே வந்து இந்த பலநோக்கு செயல்கள் தான் இல்லையா. ஆகையினால் நம்ம வந்து நடுவாந்திரமான ஒரு நிலையில தான் இருக்கோம். நம்ம வந்து எலிவேட் பண்ணிட்டு அந்த சத்வகுணத்துக்கு போகலாம், இல்லைன்னா நம்மளையே நம்ம டீக்ரேட் பண்ணிக்கொண்டு நம்ம வந்து கீழான ஒரு நரகம் முதலான அந்த அதுக்கும் போகலாம். ஆகையினால் நம்ம வந்து மத்தியில இருக்கோம். நம்ம தான் பூலோகம், இது பார்க்க போறோம் நம்ம அடுத்த ஸ்லைட்ல. பூலோகம் வந்து இந்த 14 லோகத்துல வந்து பூலோகம் மத்தியில இருக்கிறது. அதே மாதிரி வந்து இந்த ரஜோகுணத்தில் மரணம் அடையும் போது மறுபடியும் இந்த ஜட இயற்கையிலேயே பிறப்போம் நம்ம. இந்த பூலோகம் மாதிரியான இந்த பூலோகம்னா இது ஒரு பூமி தான் இல்லை, நிறைய பூமிகள் இருக்கின்றன. இதே மாதிரி நிறைய பூமிகளில் வந்து நம்ம வந்து பிறவி எடுத்து ஒரு பலநோக்கு செயல்களிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கும். திருப்பி இதே பிறப்பே வந்து கொண்டிருக்கும். தமோ குணத்தில் மரணம் அடையும் போது அவன் வந்து மிருக இனத்தில் அவன் வந்து பிறவி எடுக்கிறான். அதாவது மிருக இனத்திலிருந்து இப்ப போயிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து முன்னேறுவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக வந்து அது ஒரு கீழான பிறவி மிருக இனம்ங்கிறது. ஏன்னா வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் நாலேஜே கிடையாது அதுக்கு. அது வந்து ஒரு மிருகம்னா வந்து அதுக்கு ஒரு பகுத்தறிவு அந்த மாதிரியான அறிவுகள்லாம் கிடையாது இல்லையா. அது வந்து ஏதோ இருக்கும், ஒரு ஜஸ்ட் ஒரு வாழ்வதற்காக, அது வந்து ஜீவனத்துக்காக அது எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போகும். மற்ற மிருகங்களை வந்து சாப்பிட்டு கொண்டு ஏதோ ஒரு சுத்தம் இல்லாமல் அந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறான் அப்படிங்கிறது. இல்லைன்னா வந்து நரகம் முதலான அந்த இடத்துக்கும் போவான். ஏன்னா தமோகுணம் வந்து ரொம்ப அதிகரிச்சுடுச்சுன்னா அது வந்து மிருக இனத்துக்கும் போகும், இல்லைன்னா அதை விட கீழான அந்த நரகம் முதலான அந்த பிரிவிகளும் கிடைக்கும். இப்போ 16-17 ஸ்லோகங்கள்ல வந்து கர்மண சுக்ருதஸ் யாஹு சாத்விகம் நிர்மலம் பலம் ரஜசஸ்து பலம் துக்கஹ மக்ஞானம் தமசஸ் பலம். புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை. நம்ம யாகங்கள்லாம் பார்த்தோம். நம்ம யாகங்கள் வந்து அது வந்து விளைவுகள் வந்து தூய்மையானவை. அவை வந்து சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஜோகுணத்தில் செய்யப்படும் செயல்கள் வந்து துக்கத்திலும், தமோ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் வந்து முட்டாள்தனத்திலும் அது வந்து முடிவடைகின்றன. சத்வகுணத்திலிருந்து உண்மை ஞானம் விருத்தியாகிறது, ரஜோகுணத்திலிருந்து பேராசை தான் விருத்தியாகிறது. மேலும் தமோ குணத்திலிருந்து முட்டாள்தனம், அதாவது ஒரு பிரமை, பைத்தியகாரத்தனம் வந்து மயக்கம் வந்து விருத்தியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்குணங்கள்ல வந்து இது வந்து எதுல கொண்டு விடும், திரும்ப திரும்ப வந்து இந்த சத்வகுணத்திலேயே நம்ம அந்த சம்பந்தமான காரியங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருந்தால் அது வந்து மேலும் மேலும் அந்த ஞானத்தை வந்து விருத்தியா, ஆத்ம ஞானமோ இல்லைன்னா வந்து பகவானை பற்றிய ஞானமோ அந்த விருத்தியை செய்து கொள்ள அது வந்து கொண்டு செல்லும். இப்போ நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் தான் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எதுக்காக சொல்றோம்னா வந்து இந்த சத்வகுணத்திலேயே இருக்க வேண்டும், அதற்கு மேல் வந்து அடுத்தபடியான அந்த சுத்த சத்வ நிலைக்கு செல்ல வேண்டும் இல்லையா. அதற்காக தான் நம்ம வந்து இந்த மந்திர ஜபம் பண்றோம். நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோமானால் நம்ம வந்து அது பிரபுபாதா வந்து ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தார் இல்லையா, இந்த ஜபங்கள்லாம் செய்து கொண்டே இருந்தோமானால் தான் அது வந்து அந்த சுத்தம் செய்யும், நம்மளுடைய பாவங்களை வந்து சுத்தம் செய்து கொண்டே இருக்கும். ஆகையினால் இது வந்து ஒரு உண்மையான ஞானத்தை விருத்தி ஆக்குகின்றது. ரஜோகுணத்தில் இருப்பவன் வந்து பேராசை தான் விருத்தி செய்து கொள்ளுகிறான். மேலும் மேலும் வந்து ஒரு பேராசை, எதுவுமே வந்து ஒரு திருப்தியே வராது. துஷ்பூர அனலேன அப்படின்னு பார்த்தோம். அந்த காமம்ங்கிறது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து அதற்கு உணவு வந்து போடுகிறோமோ அது மேல அவ்வளவுக்கு அவ்வளவு அது பற்றி கொண்டு எரியும். எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து நம்ம ஊற்றுகிறோமோ, நெய்யையோ எண்ணெயோ ஊத்துகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த நெருப்பு எரிஞ்சு கொண்டே இருக்கும். அதே மாதிரிதான் அந்த காமம் அணையவே அணையாது. மேலும் தமோ குணம் வந்து எதை வந்து முட்டாள்தனத்தையும் பைத்தியகாரத்தனத்தையும் மற்றும் மயக்கத்தையும் வந்து விருத்தியாக்குகின்றன. ஆகையினால் நம்ம இந்த முக்குணத்தை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நன்றாக. அதற்கு பின் வந்து ஊர்த்வ கஜந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசா ஜகன்ய குண விருத்திஸ்தா
அதோ கச்சந்தி தாமசா. இப்போ வந்து புரியறது இல்லையா? அதாவது சத்வகுணத்தில் இருப்பவர்கள் வந்து படிப்படியாக உயர்ந்த லோகத்துக்கு செல்கின்றனர். ஊர்துவம்னா மேலான இடம், ஊர்துவம்னா மேல் மேல் நோக்கி செல்கிறார்கள். மத்தியே திஷ்டந்தி அப்படின்னா வந்து அவர்கள் மத்தியமாக இருக்கிறார்கள். அதோ கச்சந்தி, அதோகதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது வந்து கீழான நிலைகளுக்கு செல்கிறார்கள். யாரு? தமோ குணத்தில் இருப்பவர்கள். சத்வகுணத்தில் நிலை பெற்றவர்கள் வந்து படிப்படியாக உயர் லோகங்களுக்கு செல்கின்றனர், மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூலகங்களிலேயே வாழ்கின்றனர், மத்தியிலேயே இருக்கிறார்கள், மத்தியே. மேலும் வெறுக்கத்தக்க தமோ குணத்தில் இருப்பவர்கள் வந்து கீழான ஒரு அதோகதிக்கு வந்து அந்த கீழான அந்த நரக லோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நம்ம வந்து ஒரு நம்மளுடைய செயல்பாடு வந்து அதை பொறுத்துதான் நம்மளுடைய டெஸ்டினி, நம்மளுடைய என்ன ஆக்ஷன் டிசைன்ஸ் அவர் டெஸ்டினி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம எந்த குணத்துல மேலோங்கி இருக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய விளைவும் இருக்கும். நாண்யம் குணேபியக கர்த்தாரம் யதாத்ரஷ்டானு பஷ்யதி குணேபியஷ பரம் வேதி மத்பாவம் சோதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொல்றார். அதாவது இந்த 3 குணங்கள் தான் இந்த ஜட இயற்கையில இருக்கிற வரைக்கும் இந்த 3 குணங்கள் தான் கலந்து இருக்கும். இதை தவிர வேறு யாரும் கர்த்தா கிடையாது. இந்த முக்குணங்கள் தான் கர்த்தா. முக்குணங்கள் கர்த்தானா நம்ம அதுக்காக அது மேல வந்து அதன் தலையில் பழியை போட்டுவிட்டு நம்ம தப்பித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா வந்து நம்ம தான் அந்த காரியங்களை செய்கிறோம். அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு தான் வரும். முக்குணங்கள் செய்ததுன்னா முக்குணங்கள் அதுவே செய்யாது. முக்குணங்களின் தாக்கத்தில் எல்லோருமே தான் இருக்கிறார்கள். நல்லோர்களும் தான் இருக்கிறார்கள், நம்ம தீயோர்களும் தான் இருக்கார்கள். நல்லவர்களுக்கு மட்டும் எப்படி அவர்களால் மட்டும் இப்படி நல்ல கதிக்கு செல்ல முடியாது? அதே முக்குணத்தின் தாக்கத்தில் தானே அவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மட்டும் எப்படி வந்தது? ஆகையினால் வந்து நம்ம வந்து முக்குணங்களில் தாக்கத்தில் எல்லோரும் இருக்கிறோம். இதனால்தான் நம்மளுக்கு வந்து விளைவு ஏற்படுறது. ஆனா வந்து அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ, அந்த முக்குணங்களின் தாக்கத்திலிருந்து நம்ம எப்படி விடுபடுறதுங்கிறதெல்லாம் அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அதே மாதிரி பகவான் வந்து இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறதையும் யார் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறானோ அவன் தான் என்னுடைய அந்த லோகத்தை நோக்கி அவன் பிரயாணிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து இப்போ இதுல பாக்குறோம். இது வந்து இது ஒரு பிரம்ம ஜோதி, பகவானுடைய அந்த லோகத்தின் பகவானுடைய எஃபல்ஜன்ஸ், அதாவது அவருடைய உடலிலிருந்து கிளம்பும் ஒளி, அதுதான் வந்து பிரம்ம ஜோதி அப்படின்னு சொல்றோம். அந்த பிரம்ம ஜோதி வந்து அது அந்த நம்ம லோகங்களுக்கு கிடையாது. பகவான் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக இயற்கையின் வெளியில் வந்து அந்த பிரகாசமாக எரிந்து கொண்டிருக்கும் அந்த பிரம்மஜோதி. அதற்கு கீழே தான் வந்து இந்த வீரஜா நதி அப்படிங்கிறது இருக்கு. அதற்கு கீழே தான் வந்து நம்மளுடைய இந்த லோகங்கள், அனைத்து லோகங்களுமே இருக்கின்றன. இப்போ வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த ஜெகமானது நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம், இது வந்து முதல்ல சத்தியலோகம், அது வந்து பிரம்மா இருக்கக்கூடிய லோகம். அதற்கு கீழே வந்து தப்போலோகம், அப்புறம் ஜனலோகம், அதற்கு கீழே வந்து மகர்லோகம் இருக்கு. அதற்கு பின் தான் சொர்க்கலோகம் இருக்கு. அதற்கும் கீழே வந்து புவர் லோகம், அப்புறம் வந்து நம்ம இருக்கக்கூடிய மிடில்ல, அதாவது நடுப்புற இருக்கிறது வந்து நம்மளுடைய இந்த பூலோகம். இதற்கும் கீழே வந்து இன்னும் 7 லோகங்கள் இருக்கின்றன, கீழான லோகங்கள். அதல விதல சுத்தல தலாதல மகாதல ரசாதல பாதாள அப்படிங்கிற 7 லோகங்கள் இருக்கின்றன. ஆகையினால் இப்ப ஹையர் பிளானட்ஸ், லோயர் பிளானட்ஸ், இது வந்து மிடில் பிளானட் வந்து நம்மளுடையது. இது எல்லாத்துக்குமே வந்து இந்த பகவான் வந்து ஒவ்வொருத்தரையும் நியமிச்சிருக்கார். இதை வந்து நீங்க கவனித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துர்கா தேவி அப்படின்னு சொல்றா இல்லையா, அவள் தான் வந்து இந்த ஜெகம் முழுவதையும் வந்து அந்த மாயைங்கிற சக்தியினால் அவள் வந்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறாள். அதே மாதிரி வந்து நம்ம இப்ப இதுல இன்னொன்னு என்ன பார்க்கணும்னா, இப்ப இந்த லோகங்கள்லாம் இருக்கிறது. சத்வகுணத்தில் இருப்பவர்கள் வந்து இந்த பூலோகத்திலிருந்து மேல் நோக்கி செல்வார்கள். ஆனா எவ்வளவுதான் போனாலும் இந்த சத்தியலோகம் வரைக்கும் தான் போக முடியும். அதற்கு பின் வந்து திரும்ப தலைக்குப்புற தள்ளி விடுவார்கள், திரும்ப இந்த பூலோகத்துக்கு தான் வந்து விழணும். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் திரும்ப திரும்ப பூலோகத்திலே பிரித்து கொண்டு இருப்பார்கள். ஆனா தமோ குணத்துல இருப்பவர்கள் வந்து கீழான லோகங்களுக்கு, இந்த பாதாள லோகம் வரைக்கும் அந்த லோகங்களுக்கு செல்வார்கள். ஆகையினால் ஒவ்வொரு முறையும் நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். ஆகையினால் நம்ம வந்து என்ன புரிஞ்சுக்கணும், இப்ப வந்து இந்த ஆனா இல்லைன்னு வெளியே வரத்துக்கு என்னத்துக்கு ஒரே வழி இருக்கு. இங்க பாக்குறோம் இல்லையா, நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து இந்த ஜட இயற்கையிலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு வந்து ஒரு வழியாக இருக்கிறது. இது வந்து நம்ம ஜபம் செய்து கொண்டே இருந்தோமானால் இந்த முக்குணங்களின் தாக்கத்தில் இருந்தோம் இந்த
ஜட இயற்கையிலிருந்தும் விடுபட்டு அந்த மேலான பகவானுடைய அந்த மேலான அந்த பிரம்ம ஜோதியையும் தாண்டி அந்த வைகுண்டத்திற்கு கோலோக வைகுண்டத்திற்கு நம்ம எடுத்து சென்று விடும் நம்மை. ஆகையினால் சுலபமான வழி வந்து பகவானை அவருடைய நாமங்களை திரும்ப திரும்ப சொல்வதுதான் ஒரே வழி நமக்கு. அதான் ஹரேர் நாம ஹரேர் நாமேவ கேவலம் கலவு நாஸ்தியேவ அந்நியதா. வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார் இல்லையா. இந்த ஒரு ஜட இயற்கையிலிருந்து விடுபடணும்னா பகவானுடைய நாமத்தை சொல்வதை தவிர வேற வழியே கிடையாது. இல்லைன்னா நம்ம இதுலயே தான் பிறந்துட்டு இருப்போம். திரும்ப திரும்ப இந்த சொர்க்கலோகத்துக்கு போவோம், திருப்பி வந்து இந்த இதே பூமிக்கு வருவோம், இல்லைன்னா வந்து கீழான லோகத்துக்கு போவோம். இதுக்குள்ளேயே தான் திரும்ப திரும்ப பிறந்து கொண்டு இருப்போம். வெளியில போகணும்னா நம்ம பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து அவருடைய நாமத்தின் அந்த அந்த பகவானுடைய அந்த அனுகிரகத்தினால்தான் நம்ம வந்து போக முடியும். அதுதான் இங்க பாக்குறோம் நம்ம. அதற்கு பின் வந்து 20-21 ஸ்லோகங்கள். குணானே தான தீத்ய த்ரீந்தேகி தேக சமுத்பவான் அப்படிங்கிற ஸ்லோகம். உடலை உடையவன், ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த முக்குணங்களில் இருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஆகையினால் வந்து இப்ப இருக்கிற இதே ஸ்டேஜ்லயே நம்ம வந்து எப்படி நம்ம வெளியில போலாம் அப்படின்னா வந்து யார் ஒருத்தன் வந்து இதை புரிஞ்சுக்கிறானோ, இந்த முக்குணங்களின் தொடர்பிலிருந்து தன்னை விலக்கி கொள்பவன் எப்படி விலக்கி கொள்ள முடியும்? அந்த ஹரே கிருஷ்ண நாமத்தை, பகவானுடைய நாமங்களை சொல்ல வேண்டும். நம்ம அதை வந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம்னால் நம்ம வந்து அந்த சத்வ குணத்திலேயே இருந்து அந்த சத்வகுணமானது சுத்த சத்வ நிலைக்கு, அடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு செல்லும். இந்த உலகத்துல இருக்கும் போதே நம்ம வந்து அந்த நிலையை அடைந்து விடலாம். அதுதான் சொல்றேன், இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அப்புறம் அர்ஜுனன் கேட்கிறான், கைர் லிங்கை ஸ்திரீன் குணானே தானதீதோ பவதி பிரபோ. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவன், அவனை அறிவதற்கான அறிகுறிகள் இருக்கின்றன, அது வந்து யாவை அப்படின்னு கேட்கிறான். அவனது நடத்தைகள் எப்படி இருக்கும்? அந்த முக்குணங்களை கடந்தவன் வந்து எப்படி இருப்பான், எப்படி நடந்துப்பான்? இயற்கை குணங்களிலிருந்து அவன் வந்து எப்படி உயர்வு பெறுவது அப்படிங்கிறத இப்ப கேட்கிறான். ஏன்னா இது வரைக்கும் பகவான் சொல்லிட்டார், இந்த முக்குணங்கள்ல வந்து சம்பந்தப்படாம இருந்தோம்னா தான் வந்து நம்ம அதுல இருந்து வெளியில வர முடியும். அது எப்படின்னா வந்து நாம ஜபம் செய்ய வேண்டும், பகவானுடைய காரியங்களையே ஈடுபட வேண்டும். அப்படிப்பட்டவனுடைய அந்த அறிகுறிகள் என்ன அப்படின்னு அர்ஜுனன் கேட்கிறான். இப்போ இது பெரிய ஒரு 3-4 ஸ்லோகங்கள் பெரிய பதில் சொல்றார். பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும். இதெல்லாம் வந்து இருந்தா கூட, அதாவது இந்த முக்குணங்கள் இருந்தா கூட, பிரகாசம், பற்றுதல், மயக்கம்ங்கிறது அந்த முக்குணங்களை தான் சொல்றார். சத்வம், ரஜஸ், தமஸ், இந்த முக்குணங்கள் தோன்றி இருக்கும் போதும் அவற்றை வந்து வெறுக்காதவனும், அதற்கு பாதிக்கப்படாதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பற்றி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக கருதுபவனும், பிரியமானவற்றிலும் அப்பிரியமானவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமநிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன். அப்படிப்பட்ட மனிதன் வந்து இந்த இயற்கை குணங்களான முக்குணங்களை கடந்தவனாக கருதப்படுகிறான். அவனுடைய நடத்தை வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம எக்ஸாம்பிள் போட்டிருக்கிறது வந்து நம்ம அகர்மா அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. நாரதர் தான் வந்து அந்த அகர்மா அப்படிங்கிற அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா சொல்லப்பட்டார். அவருக்கு வந்து ஒரு பற்றுதல் கிடையாது, எந்த ஒரு பலன் மீதும் பற்றுதல் கிடையாது. அவர் வந்து எல்லா உலகங்களுக்கும் சென்று இந்த ஹரிநாமத்தை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார். அவருடைய சொந்த செல்பிஷ் மோட்டிவ்ல எதுவும் பண்ணல, சுயலாபத்திற்காக அவர் எதுவுமே செய்யல. அவருக்கு வந்து இந்த முக்குணங்களினால் தாக்கத்தினால் எதுவுமே ஆகாது. ஏன்னா வந்து பகவானுடைய நாமத்தை பகவானுடைய தொண்டாகவே செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய சுயநலத்துக்காக அவர் எதுவுமே செய்ய போறதில்லை. ஆகையினால் அவருக்கு வந்து இந்த முக்குணங்களில் இருந்த போதே அவர் அதிலிருந்து அந்த பலன்களிலிருந்து விடுபட்டு இருந்தார். அது வந்து இது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கலாம் இதுல. இப்ப கடைசி 2 ஸ்லோகம் பகவான் சொல்லி முடிக்கிறார். இப்படி என்னதான் வந்து இந்த 3 குணங்கள் சொல்லி இருந்தாலுமே இப்ப வந்து பக்தன் ஒருத்தன் வந்து பக்தனா ஆகிவிட்டானால் அவன் வந்து இந்த முக்குணங்களிலிருந்து அவன் விடுபடுகிறான் அப்படிங்கிறத சொல்றார். மாம்ச யோ
व्यभिचारेण பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதீத்யை தான் பிரம்ம பூயாய கல்பத்தே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல், எந்த சூழ்நிலையிலும் தவறாமல், நம்ம பார்த்தோம் இல்லையா, துக்கம் இன்பம் எப்படி இருந்தாலும், சுகம் துக்கம் லாபம் நஷ்டம் எது வந்தாலும் சமநிலையோடு தவறாமல், அதுக்காக ஒரு வருத்தப்படாமல் ரொம்பவும் மகிழ்ச்சிப்படாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் முக்குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். எவன் ஒருத்தன் இந்த ஒரு சமநிலையில இருக்கானோ, எல்லாத்தையுமே ஒரு சமமா பாவித்து கொண்டு, எல்லோரையுமே ஒரு எதிரியை கூட சமமாக பாவிக்க வேண்டும் அப்படிதான் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நல்ல வைஷ்ணவன் எப்படின்னா, அவனுடைய எதிரியை கூட அவன் மன்னிக்கக்கூடிய ஒரு சுபாவம். மன்னிக்கிறது மட்டும் கிடையாது, அவனுக்கு நல்லதும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு இந்த குணம் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஒரு குணங்கள்லாம் வருது கஷ்டம் தான். ஆனாலும் எதிரியாக இருந்தாலும் நம்ம மன்னித்து விட வேண்டும். மன்னித்து விட்டு அவர்களுக்கு, ஏன்னா அவர்கள் எப்படி இருந்தாலும் பார்த்தீர்களா, ஒரு அஜ்ஞானத்தினால்தான் அந்த தவறை செய்கிறார்கள். அந்த எதிரிங்கிறவர் கூட ஒரு அஜ்ஞானம், ஒரு அறியாமை காரணமாகத்தான் செய்கிறார்கள். ஆகையினால் நம்ம இரக்கம் தான் பட வேண்டும் நம்ம அவர்களை பார்த்து. நம்ம எந்த உணர்வுகளை நம்ம மனதில் எடுத்துக்கொண்டு செல்கிறோமோ, அந்த உணர்வு தான் நமக்கு அடுத்தடுத்த பிறவியை வந்தடைகிறது, சென்றடைகிறது. நேத்திக்கு பார்த்தோம் நம்ம. ஆகையினால் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அந்த சமயத்தோட நம்ம விட்டுவிட வேண்டும். முடிஞ்சா நல்லது செய்யணும், இல்லைன்னா நம்ம அதுல இருந்து விலகி இருக்க வேண்டும். ஆகையினால் இப்பேற்பட்டவன் எப்படி இந்த மாதிரி ஒரு நல்ல குணத்தோடு அவன் பூரண பக்தி தொண்டில் பகவானுடைய பக்தி மட்டுமே செய்து கொண்டு அந்த பூரண பக்தியில் ஈடுபடுபவன் இந்த ஜட இயற்கையின் முக்குணங்களிலிருந்து விலகி, உடனடியாக விலகி இதை கடந்து விடுகிறான். அவன் அந்த பிரம்ம நிலைக்கு வந்தடைந்து விடுகிறான். பிரம்ம நிலைன்னா அந்த ஆத்மாவுடைய சுயநிலை, அதுதான் இந்த ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபம். அந்த ஸ்வரூபத்தை அடைந்து விடுகிறான். அதுக்கப்புறம் கடைசி ஸ்லோகம், பிரம்மணோஹி பிரதிஷ்டா ஹமம் ருதஸ்யா வ்யவ்யயச்ச சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்யை காந்தி கஸ்யச்ச. மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. அதாவது இம்பர்சனல் பிரம்மன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இம்பர்சனல் பிரம்மன்னா அந்த பரமாத்ம ஸ்வரூபம். அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தை அதனுடைய அதுவும் நானே தான். ஏன்னா அந்த பரமாத்ம ஸ்வரூபம்ங்கிறது பகவானுடைய அந்த சக்தியினால் தான் அந்த பரமாத்மா அப்படிங்கிற தோற்றத்திலும் பகவான் அனைவருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கிறார், அந்த ஒரு தோற்றத்திலும். ஆகையினால் என்றுமே மரணமற்றதும் என்றுமே அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் கடைசி இன்பம்னா அதுதான். என்றுமே அள்ள குறையாத அந்த இன்பம், அந்த இன்பத்தின் தர்மமுமான அந்த அருவ பிரம்மனின் அந்த ஆதாரமும் நானே அப்படிங்கிறத புரிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லி முடிக்கிறார். இப்போ இதுல பாக்குறது துருவ சரித்திரம் தான் நம்ம திரும்ப பாக்குறோம். அவனுக்கு ஒரு பெரிய பதவி கொடுத்தார் இல்லையா பகவான். அவனுடைய அந்த 6 மாதங்களில் அவன் இந்த பகவானையே தியானித்து நிறைய நியமனிஷ்டைகள்லாம் மேற்கொண்டு அவன் செய்கிறான். முதல் மாதத்துல வெறும் பழங்களை உட்கொள்கிறான், அதற்கு பின் வெறும் காற்றை உட்கொள்கிறான், அப்புறம் என்னெல்லாமோ சொல்றார். அது மாதிரி பகவானை 6வது மாதத்தில் பார்த்தே விட்டான். அவனுக்கு அந்த துருவ நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய பதவியை கொடுத்து, நீ நெடுங்காலம் அந்த துருவ பதவியில் இருந்து விட்டு கடைசியில் நீ என்னை அடைவாயாக அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அனுகிரகம் பண்றார். அந்த இதுதான் நம்ம படம் தான் நம்ம பாக்குறோம் இதுல. ஆகையினால் நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா இந்த முக்குணங்களில் தாக்குதலில் இருந்து நம்ம விடுபட வேண்டுமானால் பகவானுடைய அந்த நாமத்தை நம்ம உச்சரிக்க வேண்டும். அதை திரும்ப திரும்ப ஒரே வழிதான். அதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு சொன்ன மாதிரி, இதை தவிர வேறு வழி கிடையாது. பகவானுடைய நாமத்தை சொல்வதை தவிர வேறு வழி கிடையாது. ஆகினால் அதை சொன்னாதான் நம்மளுக்கு இந்த பக்தி தொண்டில் ஈடுபட்டு நம்ம உடனடியாக இந்த ஜட இயற்கையின் குணங்களை கடந்து பகவானிடம் சென்று விடலாம். அந்த நிலைக்கு நம்ம அடுத்த, அதாவது சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம உயர்த்தி கொள்ளலாம் அப்படிங்கறத நம்ம இதுல பாக்குறோம். இதோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இப்ப இதுல பார்த்தது குணங்களின் அந்த நிபந்தனைகள், எந்தெந்த குணத்தின் எந்தெந்த செயல்பாடு, அதனுடைய தன்மை, அதற்கப்புறம் அந்த குணத்தில் அமைந்தவர்களுடைய குணாதிசயங்கள், செயல்களின் அவர்கள் என்ன செயல்கள் ஈடுபடுவார்கள், பின்பு அவர்கள் இறக்கும் போது எந்த குணத்தில் இருந்தால் எப்படி எந்த கதிக்கு அடைவார்கள், அதற்கு பின் இதையே நம்ம மாற்றி இதிலிருந்து நம்ம இந்த முறையை மாற்றி பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுவது எப்படி அப்படிங்கிறது வரைக்கும் இந்த அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். குணத்ரய விபாக யோகம்.
இதோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இப்போ ஹேமலதா மாதாஜி நீங்க ஸ்டோரி இருந்தா நீங்க சொல்லலாம். சொல்றேன். எல்லா டிவோட்டீஸ்க்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு வந்து நான் வந்து கிருஷ்ணருடைய பிரசாதத்தின் மகிமையை பத்தி இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ஒரு கிராமத்துல ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு இதுல இருக்கப்பட்ட ஒரு தாயும் அவருடைய குழந்தையும் இருந்தா. அப்ப அந்த தாய்க்கு வந்து அந்த குழந்தைய வந்து குருகுலத்துக்கு அனுப்பிச்சு அந்த குழந்தைக்கு கல்வி அறிவு கொடுக்கணும் அப்படின்னுட்டு ரொம்ப ஆசைப்பட்டா. ஆனா அவ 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 இருக்கிற அந்த கிராமத்துல ஒரு குருகுலம் இல்லாததுனால பக்கத்துல ஒரு கிராமத்துக்கு கொண்டு போய் அந்த குழந்தைய போய் சேர்த்தா. ஆனா அந்த அந்த கிராமத்துக்கு போனோமானா நடுவுல ஒரு காட்டை தாண்டி ஆக்கும் அந்த கிராமத்துக்கு போகணும். அப்படி இருக்கச்சு அந்த குழந்தைய சேர்த்துட்டு வந்துட்டா. ஆனா டெய்லி கொண்டு போய் குழந்தைய விடுறதுக்கு அவளுக்கு முடியல. ஏன்னா அவள் தான் வீட்டுக்கு உண்டான வேலைய செஞ்சாகணும். பிரெட் வின்னர் மாதிரி. அப்ப அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய "நீ போயிட்டு வா" அப்படின்னுட்டு அனுப்புறா. அந்த குழந்தைக்கு பயமா இருக்கு. அம்மா எனக்கு அங்க ஒரே சத்தமா இருக்கு. அ அ எல் பா என்ன பாம்பு, அ பு புலி, சிங்கத்தோட சவுண்ட் எல்லாம் வருது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்மா. நான் எப்படி போவேன்? அப்படின்னுட்டு சொல்றது. அப்ப அவ அம்மா சொல்றா, "நீ காட்டுக்கு போம்போது முராரி அப்படின்னுட்டு நீ கூப்பிடு. அந்த கிருஷ்ணர் முராரி வந்து உன்னை வந்து காப்பாத்துவார்." அப்படின்னுட்டு சொல்லி அனுப்பி தைரியம் பண்ணி அனுப்பி விடுறா. அப்ப அந்த குழந்தை ரொம்ப கலங்கம் இல்லாம அம்மா சொன்னா அங்க முராரி இருக்கான்னுட்டு அது பாட்டுக்கு காட்டுக்கூட வந்துட்டு முராரி அப்படின்னுட்டு கூப்பிடுது. ஃபர்ஸ்ட் தடவை கூப்பிட்டது வரல. அப்புறம் அதுக்கு அழுக வந்துடுது. அப்போ முராரி நீ வரேன்னு அம்மா சொன்னாளே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் வந்து ஒரு ஒரு அந்த காட்டுல இருக்கிற ஒரு ஒரு காட்டுவாசி மாதிரி ஒரு பையன் வந்து நீ என்ன கூப்பிட்டியா அப்படின்னு வந்து கேட்டது. அப்போ ஆமா எனக்கு என்னுடைய குருகுலத்துக்கு போகணும். எனக்கு இங்கேருந்து போறதுக்கு பயமா இருக்கு. என் கூட துணைக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்டது. அப்போ அந்த வரேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட பேசிட்டு கொண்டு போய் அந்த காட்டை தாண்டி விட்டது. இப்படி டெய்லி அது வரும். அப்ப அந்த முராரிய கூப்பிடும். அது வந்து பழங்கள், ஒரு நாளைக்கு தினம் ஒரு கிழங்கு வகைகள் அந்த மாதிரி என்னத்தையோ கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்துண்டு 2 பேருமா சாப்பிட்டுண்டே அந்த காட்டை தாண்டி போயிட்டு இருப்பா. ஒரு நாளைக்கு குருகுலத்துல அவருடைய அந்த காலத்துல குருலாம் இது வாங்கிக்க மாட்டாளே சேலரி மாதிரிலாம் வாங்கிக்க மாட்டா. சிஷ்யர்கள் ஏதாவது அவாளா ஒரு தட்சிணை கொடுத்தா அதை தான் அவ ஏத்துப்பா. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு அந்த சேர்க்கை இது வந்தபோது ஒரு கெட் டுகெதர் மாதிரி அந்த மாதிரி வரும்போது எல்லாரும் அவாவா வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுக்கணும், எதையானும் சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னபோது இந்த குழந்தைகிட்ட கேட்டபோது எனக்கு தெரியாது, நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு இது அம்மா கிட்ட வந்து கேட்டுது. அப்ப நம்ம பாவப்பட்டவாப்பா, எனக்கு என்னப்பா எனக்கு அவ்வளெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு, நீ அந்த முராரி கிட்டயே போய் கேளு அப்படின்னுட்டு சொல்லிடுறா. சரின்னு முராரி கிட்ட வந்து எனக்கு முராரி எனக்கு குரு இந்த மாதிரி கேக்குறா, நான் என்ன கொடுக்குவேன் அப்படின்னு சொன்னோடனே நான் தயிர் தரேன்னுட்டு சொல்லிக்கோ அப்படின்னு சொல்றார். சரின்னுட்டு அவர் ஒரு குட்டி ஒரு பானையில மண் பானையில ஒரு தயிர் கொடுக்குறார். தயிர் குடுத்து விடுறோன்னே இது கொண்டு போய் குரு கிட்ட குடுக்கறது. குரு வந்து இது என்னது இத்துணூண்டு கொஞ்சமா குடுத்துருக்கியே, இது எல்லாருக்குமா சாப்பிடணுமே, நான் எப்படி இவ்ளோ பேருக்கு நான் அத பகிர்ந்து குடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அத ஒரு பாத்திரத்துல அவர் அப்படி விடும்போது அந்த கொட்டோன்னே திருப்பியும் அந்த பாத்திரத்துல நிறைஞ்சு வருது தயிர். திருப்பியும் விட்டோன்னே திருப்பியும் நிறைஞ்சு வருது. அப்ப அவருக்கு ரொம்ப ஒரு இதுவாயிடுது. என்னடா அது, நம்ம என்னமோ நினைச்சோம், இதுல ஏதோ தெய்வீக சக்தி இருக்கே அப்படின்னு சொல்லி இது பண்ணோன்னே, யாரு உனக்கு இது குடுத்தா அப்படின்னு, என்னுடைய ஃப்ரெண்டு முராரி குடுத்தான் அப்படின்னுட்டு சொல்றது. அப்போ அது தெய்வமே கொடுத்ததாக்கும் அப்படின்னுட்டு அவர் நினைச்சுக்கிறார். எப்பவுமே நமக்கு தெய்வம் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணா அது நிறைஞ்சு இருக்கும். அது எப்பவுமே குறையாது. அதனாலதான் நம்ம எப்பவும் தெய்வத்தை நினைக்கணும் எல்லாத்துலயும். இதுதான் இந்த தெய்வம் கொடுத்த பிரசாதம்.